வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் விமல். திருநெல்வேலி தச்சநல்லூரில் நமக்கு ஒரு ரிப்பேர் ஒர்க் வந்துருந்துச்சு. அந்த வீட்டில் என்ன ரிப்பேர் இருந்துச்சு, அதை நம்ம எப்படி ரிப்பேர் பண்ணோங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீட்டில் போர்ட்டிக்கோவில் முன்னாடி நீட்டியிருந்த சன்சைட் மேலே கட்டியிருந்த பேரப்பட் வாலில் ஃபுல்லாகவே நிறையா வெடிப்புகள் காணப்பட்டுச்சு. உள்ளேருந்து பார்க்கும்போது இந்த வலைக்கட்டி இறக்கி இருக்கிறது, அதாவது ட்ராப்பர்னு சொல்கிறோம்ல, அதுலேயும் நிறைய இடத்துல வெடிப்புகள் இருந்துச்சு. அப்புறம் மாடியில் ஏறி பார்க்கும்போது போட்டிருந்த தலக்கல் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக மண்ணாக பேந்து வந்துருந்துச்சு. இப்படி வருது அப்படின்னா அது ரொம்ப புவர் குவாலிட்டி டைல்ஸ்னு அர்த்தம். இந்த வீடு இருக்கிறதே ஒரு குளத்துக்கு பக்கத்தில் தான். எனி டைம் அங்கே தண்ணி நிற்கிறதுனால வீட்டில் இருக்கிற சைடில் பேஸ்மெண்ட்டில் ஃபுல்லாக அந்த வாட்டரை அப்சர்வ் பண்ணி பேஸ்மெண்ட்டில் பிளாஸ்டிக் பண்ணியிருக்கு, அதாவது பூசி இருக்கிறது ஃபுல்லாகவே பேர்ந்து வந்துருந்துச்சு. நீர்நிலைகள் பக்கத்தில் நம்ம வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா கிரவுண்ட் லெவலுக்கு மேலே பில்டிங் வரும்போதே அங்கே ஒரு டேம் ப்ரூஃப் கோர்ஸ், அதாவது ஜல்லியையும் தாரையும் மிக்ஸ் பண்ணி ஒரு லேயர் மாதிரி போடணும். அப்படி போட்டால் அந்த பிரச்சனைகள் வராது. ஸோ பேஸ்மெண்ட்டுக்கு கீழே உள்ளதை கொத்தி எடுத்துகிட்டு திரும்ப அதே மாதிரி நீட்டாக பிளாஸ்டர் பண்ணி விட்டாச்சு. இந்த பேரப்பட் வால்லாம் எதுக்கு வெடிச்சது அப்படிங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக மேலே டாப்பில் போட்டிருந்த தலைக்கல்லையும் கப்பியை ரிமூவ் பண்ணிவிட்டு பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, போர்ட்டிக்கோவில் நம்ம முன்னாடி நீட்டி விட்டுருக்கிற சன்சைடில் ஃபுல்லாகவே டாப்பில் கம்ப்ளீட்டாகவே வெடிச்சிருந்துச்சு. இப்படி வெடிக்கிறத பார்க்கும்போதே நமக்கு தெரியுது டாப்பில் கரெக்டான ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணலைங்கிறது தான் அது காரணம். ஏன்னா சன்சைடுங்கிறது ஒரு கேண்டிலிவர் ஸ்லாப்பு. ஸோ அங்கே ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட், அதாவது டாப்பில் தான் அதிகமான கம்பி ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இதை சரி பண்ணுறதுக்காக அந்த போர்ட்டிக்கோக்கு மேலேயே புதுசாக இன்னொரு லேயர் கான்கிரீட் போட்டு அந்த லேயர்லேருந்து சன்சைட் நீட்டலாம்னு முடிவு பண்ணிட்டோம். அந்த வெடிச்சிருந்த கான்கிரீட்டை உடச்சி ரிமூவ் பண்ணியாச்சு. நம்ம நினச்ச மாதிரியே டாப்பில் டபுள் மேட்டாக ராடு இல்லாமல் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியான சிங்கிள் மேட் ராடு மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ திரும்ப நம்ம ப்ராப்பராக டாப்பில் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்லாம் கொடுத்து அதில் கான்கிரீட்டும் போட்டு பேரப்பட் வாலும் பழைய மாதிரியே கட்டியாச்சு. அதில் பேர்ந்து தலைக்கல்லாம் எடுத்துகிட்டு திரும்ப தலைக்கல்லும் போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ட்ராப்பர் ஒர்க்கையுமே பழைய மாதிரியே நம்ம புதுசாக போட்டு கான்கிரீட்லேருந்து இறக்கி விட்டாச்சு. அப்புறம் ஓவர் ஹெட் டேங்க் டேமேஜ் ஆகிருந்தனால அதையும் சேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ சுப்ரீமில் ட்ரிபிள் லேயர் ஓவர் ஹெட் டேங்கும் சுப்ரீம் ப்ளம்பிங் பைப்ஸும் வாங்கி அதையும் சரி பண்ணி கொடுத்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டோட ரிப்பேர் ஒர்க் முடிஞ்சிச்சு. கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடு தான் கட்டினா ஸ்க்ரீனில் திரும்ப கான்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.